அழகான பூமி அப்பா. அழகெல்லாம் ரசிப்பதற்குத்தான் காலத்தை கொடுத்தான் இந்த கடவுள். இந்த பூமியை ரசித்துக் கொண்டு மூலத்தையும் உணர்வதற்குத்தான் இந்த காலம். வயலும் வாழ்வும் நமக்கு கிடைத்த வரங்கள். கண்களை விட்டு சித்திரம் வாங்குவது போல் மனிதன் இதையெல்லாம் விடுத்து எதையோ தேடுகிறான். மலையும் வயலும் வண்டி பாதையோடு வாய்க்காலும் சொர்க்கம் எதுக்குடா தம்பி? ஆத்மசுகம் கொட்டி கிடக்கிறது இங்கே. சுத்தமான காற்றும் நீரும் உணவும். இதையெல்லாம் தொலைத்துவிட்டு எதையடா பெறப்போகிறாய்? கண்கள் இருந்தும் குருடாய், காது இருந்தும் செவிடாய், வாயிருந்தும் ஊமையாய் வாழும் வாழ்க்கையைப் போல மனிதா நீ வாழ்ந்து விடாதே. சுத்தமான இயற்கையை களங்கப்படுத்தாதே. இயற்கையோடு இயற்கையாய் வாழ்ந்து பார். உன் அறிவியையும் தூக்கி குப்பையில் போடு. 72,000 நாடி நரம்போடு பல அவயங்கள் கலந்து செய்த தேகம் இது. காலமெனும் அதிசயம் உன்னோடு இருக்கிறது. நீ கடந்து செல்ல வேண்டியது இயற்கையின் வழிபாதை தானடா. தேவைக்கு மேல் தொழிலின் வளர்ச்சி கூட தேவையற்றது. தேவையானது மூலத்தை உணர்வதே முக்தி. இதன் வழிப்பாதைதான் பக்தி. மனதை அழகான நீரோடை போல் வைத்திரு. அதுவே உன்னை அழைத்துச் செல்லும் அற்புதமான இடத்திற்கு. சிற்றின்பங்களை கண்டு மயங்காதே. பேரின்பமே காத்திருக்கிறதுடா உனக்கு. அமைதியாக கடந்து செல். கடந்து செல். கடந்து செல். கட கட கடவுளை காண்பாய். நல்லது சொன்னா கேள்றா, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காத. நாட்டுல நல்லது சொல்றவங்க ரொம்ப கம்மி. அவங்களையும் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அழைச்சிடாதீங்க. இந்த பூமி அடுத்த தலைமுறைக்கு இதே மாதிரி விட்டுட்டு போங்க. நல்லா பாட்டு பாடு, நல்லா பாட்டம் பாடு, நல்லா டான்ஸ் ஆடு. ஆனந்த பூங்காற்றை சுவாசி, அதனோட நீ வாசி, எல்லாவற்றையும் நீ பெறுவாய். தேடியது கிடைக்கும். போவாய்.